ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளியும் நவராத்திரி முன்னிட்டு சதர்ன் ரயில்வேஸ் வந்து 2 ட்ரெயின், 2 ஸ்பெஷல் ட்ரெயின் தாம்பரத்துலேருந்து நாகர்கோவில், நாகர்கோவிலேருந்து தாம்பரத்துக்கு 2 ஸ்பெஷல் ட்ரெயின் அறிவிச்சிருக்காங்க. ட்ரெயின் நம்பர் 06001 தாம்பரம் நாகர்கோவில் சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து தாம்பரத்துலேருந்து 7:30 மணிக்கு செப்டம்பர் 30 அக்டோபர் 24 சாயந்தரம் கிளம்பி மறுநாள் காலையில் நாகர்கோவிலில் 7:10க்கு ரீச் ஆகும். அதாவது செப்டம்பர் 30 ஒரு ட்ரெயின், அக்டோபர் 24 ஒரு ட்ரெயின். அதுபோல் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ட்ரெயின் நம்பர் 06002 நாகர்கோவில் டு தாம்பரம் சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்பெஷல் வந்து நாகர்கோவிலிருந்து சாயந்தரம் 4:15 கிளம்பி, அதாவது அக்டோபர் 5 4:15 கிளம்பி தாம்பரத்துக்கு மறுநாள் காலையில் 4:10க்கு வந்து சேருது. அதுபோல் ட்ரெயின் நம்பர் 06040 நாகர்கோவில் தாம்பரம் சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து நாகர்கோவிலிருந்து சாயந்தரம் 3 மணிக்கு கிளம்பிட்டு மறுநாள் தாம்பரம் வந்து 3:20 காலையில் வந்து சேருது. இது பார்த்திங்கன்னா டேட் வந்து அக்டோபர் 25. இது போல் பார்த்திங்கன்னா சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே வந்துட்டு ஹூப்ளியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு வீக்லி ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து ஏற்கனவே செப்டம்பர் மாதம் வரைக்கும் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா இந்த வருஷ கடைசி வரைக்கும், அதாவது டிசம்பர் 31 வரைக்கும் அந்த ட்ரெயின் சர்வீஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து அக்டோபர் 1 டிசம்பர் 31 வரைக்கும் பார்த்திங்கன்னா ட்ரெயின் நம்பர் 07355 ஹூப்ளி ராமேஸ்வரம் வீக்லி ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து ஹூப்ளியிலேருந்து காலைல 6:30க்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் கிளம்பி ராமேஸ்வரம் வந்து மறுநாள் காலைல 6:15க்கு வந்து சேரும். அதுபோல் ரிட்டர்ன் ட்ரெயின் வந்து ட்ரெயின் நம்பர் 07356 ராமேஸ்வரம் ஹூப்ளி வீக்லி ஸ்பெஷல் ஃபேர் ட்ரெயின் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து நைட்டு 9 மணிக்கு, அதாவது சண்டேஸ் அக்டோபர் 2 ஜனவரி 1 வரைக்கும், ஜனவரி 1 2023 வருஷத்தில் ராமேஸ்வரத்துலேருந்து 9 மணிக்கு நைட்டு கிளம்பி மறுநாள் காலையில் 7:25க்கு ஹூப்ளியை வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். அன்டில் தென் பாய்.